Hello students, நீ நம்ம பார்க்க போற லெக்சர் டிரான்சிஸ்டார் as an amplifier. 12th ஸ்டாண்டர்ட் பிசிக்ஸ்ல 10th சாப்டர்ல வந்து இந்த டாபிக் இருக்குது, டிரான்சிஸ்டார் as an amplifier. ஓகே, நம்ம இதுக்கு முன்னாடியே வந்து பைபோலார் ஜங்ஷன் டிரான்சிஸ்டார், அதாவது பிஜேடி அப்படின்னா நம்ம என்னன்னு பார்த்துருப்போம். அதுக்கப்புறமா வந்து ரொம்ப முக்கியமான ஒரு கான்செப்ட் ஸ்டாட்டிக் கேரக்டரிஸ்டிக்ஸ் ஆஃப் டிரான்சிஸ்டார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முக்கியமான ஒரு கான்செப்டை பத்தி நம்ம வந்து படிச்சிருப்போம். நான் ஏன் வந்து அதை முக்கியமான கான்செப்ட் அப்படின்னு சொல்றேன்னா, அந்த கான்செப்ட் படிச்சிருந்தாதான் நமக்கு வந்து இந்த கொஸ்டின்லாம் நம்மளுக்கு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறதுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஏன்னா அதில் தான் நம்ம வந்து வேரியேஷன்ஸ்லாம் நிறையா படிச்சிருப்போம். அதாவது பேஸ் கரண்ட் இன்க்ரீஸ் பண்ணுறப்போ கலெக்டர் கரண்ட்லாம் எப்படி இன்க்ரீஸ் ஆகுது அப்படிங்கிற வேரியேஷன்ஸ்லாம் நிறையா வந்து அதை நம்ம படிச்சிருப்போம். ஸோ வந்து இந்த வீடியோ பார்க்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறீங்க, இல்லை இந்த டாபிக் நீங்கள் வந்து படிக்கணும்னு நினைக்கிறீங்க, இந்த ஆம்பிளிஃபையர் டாபிக் படிக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா ஃபர்ஸ்ட் அதை வந்து ஒரு கோத்ரூ மாதிரி பண்ணிடுங்க. படிக்கலைன்னா படிச்சிருங்க அதை. ஏன்னா அதான் வந்து நம்மளுக்கு மெயினான ஒரு பேசிக் திங் இந்த கொஸ்டினுக்கு. அதனால தான் நான் இந்த டயக்ராம்லாம் நான் வந்து அங்கிருந்து எடுத்து நான் இங்கே போட்டிருக்கிறேன். இது வந்து இந்த டயக்ராம் வந்து அந்த கொஸ்டின்ல தான் இருக்கும். அண்ட் இந்த டயக்ராமும் நான் டீச் பண்றப்போ ஸ்டாட்டிக் கேரக்டரிஸ்டிக்ஸ் ஆஃப் டிரான்சிஸ்டார் அந்த டாபிக் நடத்திக்கிட்டு இருக்கிறப்போ இந்த டயக்ராம் வந்து நான் வந்து வரைஞ்சிருப்பேன் நினைக்கிறேன். இந்த டயக்ராம் அந்த டாபிக்ல என்னன்னு தெரியல, பட் இந்த டயக்ராம் வந்து நான் வரைஞ்சிருப்பேன். இந்த ரெண்டு டயக்ராமும் நம்மளுக்கு புக்ல கிடையாது. இந்த டாபிக்கு இந்த டயக்ராம் தான் நம்மளுக்கு புக்ல இருக்கும். ஓகே, நான் இந்த டயக்ராம் வந்து எக்ஸ்பிளனேஷனுக்காக நான் வந்து வரைஞ்சிருக்கிறேன். ரைட், யாரும் வந்து பார்த்தோன்னே பேனிக் ஆகிட வேண்டாம், வேற கொஸ்டின் அப்படி நினைச்சிட வேண்டாம். ஸோ ஓகே, டிரான்சிஸ்டார் as an amplifier. ஸோ ஆம்பிளிஃபையர் அப்படின்னா என்ன? ஆம்பிளிஃபையர்னா ஒரு டிவைஸ். அந்த ஆம்பிளிஃபையர் என்ன பண்ணும்? ஆம்பிளிஃபிகேஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்த பண்ணும். ஆம்பிளிஃபிகேஷனா ஒரு ப்ராசஸ். ஆம்பிளிஃபிகேஷன்ங்கிற ஒரு ப்ராசஸை பண்ற ஒரு டிவைஸ் தான் வந்து ஆம்பிளிஃபையர். நம்ம வந்து டிரான்சிஸ்டாரை அப்படிப்பட்ட ஒரு ஆம்பிளிஃபையரா நம்ம யூஸ் பண்ண போறோம். ஓகே, ஆம்பிளிஃபிகேஷன் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு ப்ராசஸ் அப்படின்னு சொல்லிட்டேன். அது என்ன ப்ராசஸ்? அது என்ன இன்க்ரீஸ் பண்ணும்? அது என்ன பண்ணும்? நீங்க வந்து ஆம்பிளிஃபையர்ல ஒரு சிக்னல் நீங்க கொடுக்குறீங்க அப்படின்னா அந்த சிக்னலை நீங்க எவ்வளவு வீக்கா கொடுத்தாலும் சரி, வீக் மீன்ஸ் ரொம்ப லோ சிக்னல், வீக் சிக்னல் நீங்க அந்த ஆம்பிளிஃபையருக்கு கொடுத்தா அந்த ஆம்பிளிஃபையர் வந்து அவுட்புட்ல வந்து அந்த சிக்னலை ஸ்ட்ரென்தன் பண்ணி இன்க்ரீஸ் பண்ணி வெளியில விடும். ஸோ அப்போ சிம்பிளா சொல்ல போனோம்னா ஆம்பிளிஃபையர் என்ன பண்ணும்? இட் வில் இன்க்ரீஸ் த ஸ்ட்ரென்த் ஆஃப் த இன்புட் சிக்னல் அப்படின்னு நம்ம சொல்லலாம் ஆம்பிளிஃபையரை. அந்த ப்ராசஸ்க்கு பேர் தான் ஆம்பிளிஃபிகேஷன். ரைட்டா? ஓகே, ஸோ இந்த ஆம்பிளிஃபையர்லாம் நம்ம நிறைய இடத்துல பார்த்துருப்போம். நம்ம ஸ்கூல்லலாம் வந்து நிறைய ஸ்கூல்ல வந்து ப்ரேயர் நடத்துறாங்க அப்படின்னா ப்ரேயருக்கு முன்னாடி வந்து ஒரு 10 நிமிஷம் பாட்டுலாம் போடுவாங்க. இல்லை ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் வைக்கிறாங்கன்னா பாட்டுலாம் போடுவாங்க ப்ரேயர்ல. இல்லை வந்து நம்மளோட ஸ்ட்ரீட்ல வந்து ஃபெஸ்டிவல் நடக்குது, நம்ம தெருவிழா நடக்குது, அந்த மாதிரிலாம் நடக்குது அப்படின்னா ஒரு ஆம்பிளிஃபையர் மாதிரி ஒரு வச்சிருப்பாங்க. அதில் சவுண்டை குறைக்கிறது ஏற்றுறது, அந்த மாதிரி ஒரு கருப்பு கலர்ல ஒரு பெரிய டப்பா மாதிரி நீங்க பார்த்துருப்பீங்க. அதுதான் ஆம்பிளிஃபையர். நீங்க அதில் தான் இன்புட் கொடுக்குறீங்க. நீங்க மைக்ல பேசுவீங்க. ஃபெஸ்டிவலெல்லாம் வந்து ஃபெஸ்டிவலோ இல்லை உங்க ஸ்கூல்ல வந்து பிரின்சிபலோ ஹெட் மாஸ்டரோ வந்து மைக்ல பேசுவாங்க. அந்த மைக்கு நீங்க எங்க கனெக்ட் பண்ணிப்பீங்கன்னு பார்த்தா அந்த ஆம்பிளிஃபையர்ல போய் கனெக்ட் பண்ணிருப்பீங்க. நீங்க மைக்ல வந்து ரொம்ப கம்மியா தான் வந்து பேசுவீங்க, விச் மீன்ஸ் வாய்ஸ் வந்து கம்மியா தான் இருக்கும். ஆனா வந்து அந்த ஸ்பீக்கர் என்ன பண்ணும்? அப்படியே சவுண்ட் அதிகமாக கொடுக்கும். சவுண்ட் அதிகமான ஒரு சவுண்ட்ல வந்து அவுட்புட்டை வெளியில கொடுக்கும். அதுக்கு காரணம் யாருன்னா ஆம்பிளிஃபையர் தான். ஏன்னா ஆம்பிளிஃபையர் தான் நீங்க கொடுக்குற வாய்ஸ், உங்களோட வாய்ஸ், அந்த வாய்ஸை வந்து இன்புட்டா எடுத்துக்கிட்டு உங்களோட வாய்ஸோட சத்தத்தை கொஞ்சம் அதிகமாக்கி அவுட்புட்டா வெளியில விடுது. ஸோ இதுதான் வந்து ஆம்பிளிஃபையர். ரைட்டா? ரைட். ஸோ இந்த டயக்ராம் வந்து புக்ல இருந்து எடுத்த டயக்ராம், விச் மீன்ஸ் புக்ல இந்த டயக்ராம் தான் இருக்குது. விஎஸ் அப்படின்னு போட்டிருக்காங்க. ஸோ விஎஸ் அப்படின்னா வேற ஒன்றும் இல்லை, சினுசாய்டல் ஒரு அவுட்புட் அப்படின்னு போட்டிருப்பாங்க. அவுட்புட் சினுசாய்டல் வோல்டேஜ் அப்படின்னு சொல்லலாம், தான் விஎஸ் அப்படின்னு போட்டிருக்காங்க. ஸோ இது நத்திங் பட் இன்புட் வோல்டேஜ், அவ்வளவுதான். இது வந்து என்னது? இன்புட் வோல்டேஜ். ரைட். நம்ம எப்பயுமே வந்து டிரான்சிஸ்டாரை, இதுக்கு முன்னாடி வந்து டிரான்சிஸ்டார் சுவிட்ச்னு சொல்லி ஒரு கொஸ்டின் படிச்சிருப்போம். ஸோ அந்த இடத்துல நீங்க பாத்தீங்கன்னா அந்த டயக்ராம் எடுத்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், டிரான்சிஸ்டார், ஒரு டிரான்சிஸ்டார் இருக்கும். டிரான்சிஸ்டார்னா என்ன? இந்த பேஸ், கலெக்டர், எமிட்டர், இதுதான் வந்து டிரான்சிஸ்டார். இந்த இதுதான் டிரான்சிஸ்டார். ஒரு டிரான்சிஸ்டார் இருக்கும், 2 ரெசிஸ்டார் இருக்கும், அவ்வளவுதான் இருக்கும் அந்த டிரான்சிஸ்டார் சுவிட்ச்ல. பட் இங்க நம்ம என்ன யூஸ் பண்றோம் பாருங்க. கெபாசிட்டர் கிட்டத்தட்ட 3 கெபாசிட்டர் இருக்கு. 1 2 3 3 கெபாசிட்டர் இருக்கு. ரெசிஸ்டன்ஸ் 4 ரெசிஸ்டன்ஸ் இருக்குது. அண்ட் பேட்டரி வந்து ஒரே ஒரு பேட்டரி இருக்குது. ஸோ இது வந்து டிரான்சிஸ்டர் சுவிட்ச்ல இருந்து ரொம்ப வேரியான ஒரு டிவைஸ். ஸோ இது வந்து இன்புட் சிக்னல். இங்க தான் நீங்க வந்து இன்புட் கொடுக்குறீங்க. ஸோ இந்த இன்புட்ல இருந்து போனா என்ன இருக்கு? கெபாசிட்டர் இருக்கு. கெபாசிட்டர் 3 கெபாசிட்டர் இருக்கு. ஸோ கெபாசிட்டர் C1, சிசி அப்படின்னா கப்ளிங் கெபாசிட்டர், சிஇ கெபாசிட்டர் அக்ராஸ் எமிட்டர் அப்படின்னு சொல்லலாம். ரைட்டா? ஸோ இந்த கெபாசிட்டரோட ஒரு ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னா ஏசி வோல்டேஜ், டிசி வோல்டேஜ் சொல்லிட்டு 2 டைப் ஆஃப் வோல்டேஜ் இருக்கு. இந்த கெபாசிட்டர் என்ன பண்ணும்னா ஏசி வோல்டேஜை மட்டும் தான் இந்த கெபாசிட்டர் வந்து அலோவ் பண்ணும். டிசி வோல்டேஜை அப்படியே வந்து பிளாக் பண்ணி தடுத்துரும். நீங்க வந்து இங்க டிசி வோல்டேஜ் இங்க கொடுக்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த பிளேட்லயே டிசி வோல்டேஜை இந்த கெபாசிட்டர் வந்து ஸ்டாப் பண்ணிடும். ஏசி மட்டும் தான் வெளியில விடும். ரைட்டா? ஸோ அது வந்து கெபாசிட்டரோட ஒன் ஆஃப் த ஸ்பெஷாலிட்டி. ரைட். இப்போ நம்ம வந்து கான்செப்டுக்குள்ள நம்ம போயிடலாம். நம்ம ஏற்கனவே வந்து ஸ்டாட்டிக் கேரக்டரிஸ்டிக்ஸ் ஆஃப் டிரான்சிஸ்டார்ல ஒரு விஷயம் நம்ம படிச்சிருப்போம். அதை எக்ஸ்பிளைன் பண்றதுக்காக நான் இந்த டயக்ராம் எடுத்துக்கிறேன். இந்த டயக்ராம் ஏற்கனவே நான் சொன்ன டயக்ராம் தான், வேற ஒன்றும் இல்லை. ஸோ இது பேட்டரி, ஸோ இது மைனஸ், இது பிளஸ். ரைட்டா? ஸோ இந்த பாசிட்டிவ் சார்ஜ் நான் என்ன பண்ணிருக்கிறேன்? பேஸ்ல நான் கனெக்ட் பண்ணிருக்கிறேன். நம்ம ஏற்கனவே தெரிஞ்ச ஒரு விஷயம் என்னன்னா கலெக்டர் கரண்ட் ஐசி. இந்த கலெக்டர் கரண்ட்டை ஒரு சர்க்கியூட்ல நீங்க ஃப்ளோ பண்ண வைக்கணும் அப்படின்னா அந்த இடத்துல பேஸ் கரண்ட் ஐபி,
current across this base current IB should be minimum, அதாவது ஒரு மினிமமான வேல்யூல IB இருக்கணும். இப்போ நீங்க IB 0ல வச்சிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், IB 0ல செட் பண்ணி வச்சிட்டீங்கன்னா அந்த இடத்துல கலெக்டர் கரண்ட் ஃப்ளோ ஆகுமா? நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கோம். எங்க படிச்சிருக்கோம்? ஸ்டாட்டிக் கேரக்டரிஸ்டிக்ஸ் ஆஃப் டிரான்சிஸ்டர்ல நம்ம படிச்சிருக்கோம். அதனால தான் நான் சொன்னேன் அதை போய் பார்த்துட்டு வாங்கன்னு. சோ IB 0ல வச்சிட்டோம்னா இங்க ICயும் 0ல தான் இருக்கும். ஏன்னா ஃப்ளோ ஆகாது. அப்போ IC ஃப்ளோ ஆகணும் அப்படின்னா, இந்த கலெக்டர் கரண்ட் ஃப்ளோ ஆகணும் அப்படின்னா நம்ம இங்க இருக்கக்கூடிய இந்த பேஸ் கரண்ட்டை ஒரு மினிமமான ஒரு வேல்யூல நம்ம செட் பண்ணணும். சோ அந்த மினிமம் வேல்யூ செட் பண்ணாதான் இங்க கலெக்டர் கரண்ட் வந்து ஃப்ளோ ஆக ஆரம்பிக்கும். இது தியரி. இதை நம்ம வந்து ஒரு எக்ஸ்பெரிமெண்டா நம்ம பண்ணணும்னா அது இந்த கிராஃப் வச்சு நம்ம பண்ணலாம். சோ இங்க பாருங்க, இங்க பேஸ் கரண்ட் இங்க கொடுக்குறீங்க. சோ பேஸ் கரண்ட் இங்க கொடுக்குறீங்க. இந்த பேஸ் கரண்ட் என்னவோ எங்க இருக்குது? இந்த பேஸ்ல போயிட்டு ஒரு சார்ஜ் கேரியரை உண்டாகும். ஏன்னா கரண்ட் உள்ள போகுது அப்படின்னாலே இந்த பேஸ்ல ஒரு சார்ஜ் கேரியர் உண்டாகும். எப்படி? I ஈக்குவல்ஸ் டு NEAVD. செகண்ட் சாப்டர்ல படிச்சது. அப்ப கரண்ட் I கொடுக்குறீங்க, பேஸ் கரண்ட் I கொடுக்குறீங்கன்னா இந்த எண்ணுங்கிறது என்னது? நம்பர் ஆஃப் சார்ஜ் கேரியர்ஸ். அப்ப கரண்ட் கொடுக்குறீங்கன்னா இங்க இருக்கிற எண்ணும் ஆட்டோமேட்டிக்கா இன்க்ரீஸ் ஆகும், சார்ஜ் கேரியர் இன்க்ரீஸ் ஆகும். சோ அந்த சார்ஜ் கேரியர்ஸ் எல்லாமே வந்து இந்த பேஸ்ல வந்து இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டே போகுது. கலெக்டர்லயும் ஏற்கனவே தெரியும் நம்மளுக்கு வந்து சார்ஜ் கேரியர்ஸ் இருக்கும். ஏன்னா நிறைய கலெக்ட் பண்ணி வச்சிருக்கோம். சோ இந்த கலெக்டர்ல இருக்கக்கூடிய சார்ஜ் கேரியர்ஸும் பேஸ்ல இருக்கக்கூடிய சார்ஜ் கேரியர்ஸும் இந்த பக்கமா ஃப்ளோ ஆகும். கலெக்டர் கரண்ட் இந்த IC இந்த பக்கம் ஃப்ளோ ஆகணும் அப்படின்னா என்ன பண்ணணும்? இங்க இருக்கக்கூடிய இந்த டெப்ளக்ஷன் லேயர், இங்க ஒரு டெப்ளக்ஷன் லேயர் ஃபார்ம் ஆகும். சோ இந்த டெப்ளக்ஷன் லேயரை பிரேக் பண்ணாதான் இந்த IC இந்த பாயிண்ட்டை தாண்டி இந்த பக்கமா ஃப்ளோ ஆக முடியும். அப்போ இந்த டெப்ளக்ஷன் லேயரை பிரேக் பண்றதுக்கு தான் நீங்க என்ன கொடுக்கணும்? பேஸ் கரண்ட் கொடுக்கணும். சோ அந்த பேஸ் கரண்ட் இங்க நிறைய கரண்ட் வந்து கொடுக்குறீங்க, நிறைய சார்ஜ் கேரியர்ஸ் இன்க்ரீஸ் ஆகிட்டே போகுது. இன்க்ரீஸ் ஆகிட்டே போச்சுன்னா அது என்ன பண்ணும்? ஆட்டோமேட்டிக்கா இங்க இருக்கக்கூடிய டெப்ளக்ஷன் லேயரை போயிட்டு பிரேக் பண்ணி விட்டுரும். அப்புறம் கலெக்டர் கரண்ட் ஃப்ளோ ஆகும். அதுக்கு தான் பேஸ் கரண்ட் should be minimum for collector current to flow அப்படின்னு நம்ம சொல்லலாம். ரைட்டா? அப்ப இது நம்ம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம்? பேஸ் கரண்ட் 0வா இருந்தா கலெக்டர் கரண்ட்டும் 0வா தான் இருக்கும். அப்ப கலெக்டர் கரண்ட் வேணும்னா பேஸ் கரண்ட்டும் ஒரு மினிமமான ஒரு வேல்யூல இருக்கணும். ஓகே, சோ அதுதான் இந்த கிராஃப் எக்ஸ்பிளனேஷன் பண்ணுது. ஃபர்ஸ்ட் வந்து பேஸ் கரண்ட் 0வா இருக்கு, கலெக்டர் கரண்ட்டும் மினிமமா இருக்கும். அப்படி ரொம்ப இன்க்ரீஸ் ஆகாம மினிமமா இருக்கும். சோ பேஸ் கரண்ட் என்ன ஆரம்பிச்சிருச்சு? ஒரு த்ரெஷோல்ட் வேல்யூல நீங்க வைக்க ஆரம்பிச்சிட்டீங்க. த்ரெஷோல்ட் வேல்யூனா என்ன? ஒரு 10 மைக்ரோ ஆம்பியர்ல பேஸ் கரண்ட்டை நீங்க வைக்க ஆரம்பிச்சிட்டீங்க. அப்ப பேஸ் கரண்ட் 10 மைக்ரோ ஆம்பியர்ல வச்சிட்டீங்கன்னா கலெக்டர் கரண்ட் கொஞ்சம் கொஞ்சமா இன்க்ரீஸ் ஆகிட்டே போயிடும். நம்ம ஏற்கனவே பார்த்தாச்சு இதெல்லாம். இங்க இந்த கிராஃப்ல இருந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய இன்னொரு விஷயம் என்னன்னா, இங்க பேஸ் கரண்ட் 10 மைக்ரோ ஆம்பியர் வச்சிருக்கீங்க. மைக்ரோ ஆம்பியர். அப்போ 1 மைக்ரோ ஆம்பியர்னா என்ன? 10 to the power minus 10 மீட்டர். மைக்ரோ ஆம்பியர்னா 10 to the power minus 6 மீட்டர். இங்க 10 to the power minus 6 மீட்டர்ல தான் நீங்க வந்து பேஸ் கரண்ட்டை வேரி பண்றீங்க. பேஸ் கரண்ட்டை மைக்ரோ ஆம்பியர்ல வேரி பண்றீங்க. ஆனா நம்மளுக்கு கலெக்டர் கரண்ட் எப்படி வேரி ஆகுதுன்னு பாருங்க. மில்லி ஆம்பியர்ல வேரி ஆகுது. மில்லி ஆம்பியர்னா என்ன? 1 மில்லி ஆம்பியர் இஸ் 10 to the power minus 3 மீட்டர்னு போட்டேன் இங்க ஆம்பியர். ஓகே, 10 to the power minus 3 ஆம்பியர். அப்படின்னா என்ன அர்த்தம்? நீங்க கலெக்டர் கரண்ட்டை மைக்ரோ ஆம்பியர்ல வந்து நீங்க கொடுக்குறீங்க. இங்க கலெக்டர் கரண்ட் இல்ல, பேஸ் கரண்ட்டை மைக்ரோ ஆம்பியர்ல கொடுக்குறீங்க. கலெக்டர் கரண்ட் நம்மளுக்கு மில்லி ஆம்பியர்ல வேரி ஆகுது. அப்ப ஸ்மால் பேஸ் கரண்ட் கொடுத்தாலே நம்மளுக்கு கலெக்டர் கரண்ட் அதிகமா ப்ரொடியூஸ் ஆகுது. அதுதான் நம்ம இங்க இருந்து தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம். ரைட்டா? இப்போ வந்து பேஸ் கரண்ட் கொடுக்குறீங்க, கலெக்டர் கரண்ட் ஃப்ளோ ஆக ஆரம்பிச்சிருச்சு. இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு நம்ம இப்ப கான்செப்டுக்குள்ள போவோம். ஓகே, சோ நம்ம இப்ப கான்செப்ட்குள்ள போயிடலாம். நம்ம செகண்ட் சாப்டர்ல வந்து கிர்ச்சாஃப்ஸோட வோல்டேஜ் ரூல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரூல் நம்ம படிச்சிருக்கோம். சோ அந்த வோல்டேஜ் ரூல்னா என்ன? V ஈக்குவல்ஸ் டு IR அப்படின்னு சொல்லலாம். அதாவது ப்ராடக்ட் ஆஃப் கரண்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் இன் அ சர்க்யூட், ப்ராடக்ட் ஆஃப் கரண்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் இன் எனி சர்க்யூட் will be equal to total EMF in that circuit. அதுதான் வந்து வோல்டேஜ் ரூல். சோ இந்த வோல்டேஜ் ரூலை, கிர்ச்சாஃப்ஸோட வோல்டேஜ் ரூலை நான் இந்த சர்க்யூட்ல அவுட்புட் லூப்புக்கு நான் வந்து அப்ளை பண்ண போறேன். அவுட்புட் ஏரியாவுக்கு நான் வந்து என்ன பண்ண போறேன்? இந்த வோல்டேஜ் ரூலை நான் அப்ளை பண்ண போறேன். சோ அவுட்புட் ஏரியானா என்ன? இந்த V0 தான் அவுட்புட். V0 V1 VO அப்படின்னு சொல்லுவாங்க. VO அவுட்புட் வோல்டேஜ். நான் அந்த VO என்ன சொல்ல போறேன் அப்படின்னா VCE அப்படின்னு நான் சொல்ல போறேன். ஏன் சார் VO VCEன்னு சொல்றீங்க? VO அப்படிங்கிறது வேற ஒன்றும் இல்லை. இந்த VO எங்க இருக்கு? எந்த இடத்துல நம்ம அந்த அவுட்புட் எடுத்துக்கிறோம் பாருங்க. கலெக்டர், இங்க கலெக்டர் எமிட்டர். சோ வோல்டேஜ் அக்ராஸ் கலெக்டர் எமிட்டர், VCE, வோல்டேஜ் அக்ராஸ் கலெக்டர் எமிட்டர். சோ இந்த VO அப்படிங்கிறது VCE, அதுதான் சிம்பிளா சொல்ல போனா VCE. சோ இந்த VCE தான் இப்போ என்னது? VO, which is nothing but output voltage. ரைட்? இப்போ நான் என்ன பண்ண போறேன்? ஜங்ஷன், அதாவது வோல்டேஜ் ரூலை நான் இந்த அவுட்புட் லூப்புக்கு நான் வந்து அப்ளை பண்ண போறேன். சோ வோல்டேஜ் ரூல்னா என்ன? V equals to IR, அதாவது ப்ராடக்ட் ஆஃப் கரண்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் will be equal to total EMF.
இஎம்எஃப்னா என்ன? ஒரு பேட்டரி. ஸோ அந்த இடத்துல பேட்டரி எங்கப்பா இருக்குது? இங்க இருக்கு. இந்த சர்க்யூட்லேயே ஒன்று தான் இருக்கு. அப்போ பேட்டரிக்கு என்ன பேர் வச்சிருக்கோம்? விசிசி அப்படின்னு பேர் வச்சிருக்கோம். விசிசி, இந்த விக்கு பதிலாக விசிசி ஈக்குவல்ஸ் டு ஐஆர், ப்ராடக்ட் ஆஃப் கரண்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ். ஸோ இங்க வந்து அவுட்புட் லூப். இந்த அவுட்புட் லூப்ல நம்மளுக்கு கரண்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் எங்க இருக்கு? ஐசிஆர்சி, ஐசிஆர்சி பிளஸ் அவுட்புட் விஓ. ஸோ விஓ நான் என்ன சொல்லியிருக்கிறேன்? விசிஇ அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். ஸோ இந்த ஈக்குவேஷன் நம்மளுக்கு எப்படி ஃபார்ம் பண்ணணும் அப்படின்னா எல்லாருக்குமே நம்மளுக்கு தெரியும். செகண்ட் சாப்டர்லேயே பாசிட்டிவ் மைனஸ்லாம் எடுக்க தெரியும். அதனால நம்ம இங்கே எக்ஸ்பிளைன் பண்ண தேவையில்ல. ஸோ இப்போ எனக்கு தேவை விசிஇ தான். அப்போ விசிஇ இருக்கிற மாதிரி நான் ஈக்குவேஷனை மாடிஃபை பண்ணிக்கிறேன். அப்போ விசிசி மைனஸ் ஐசிஆர்சி, ரைட்டா? ஸோ இப்போ இந்த ஈக்குவேஷன் தான் நமக்கு முக்கியமான ஒரு ஈக்குவேஷன். ஸோ இந்த ஈக்குவேஷனுக்கு பேரு அவுட்புட் ஈக்குவேஷன் வச்சுக்கலாம். அவுட்புட் ஈக்குவேஷன் அப்படின்னு சொல்லி நம்ம வச்சுக்கலாம். அவுட்புட் ஈக்குவேஷன். ஓகே, இப்போ இந்த ஈக்குவேஷன் ஃபார்ம் பண்ணியாச்சு. இப்போ இந்த ஈக்குவேஷன்ல ஐசினா என்ன? கலெக்டார் கரண்ட். ஓகே, இப்போ இந்த கலெக்டார் கரண்ட்டை வச்சு தான் நம்ம வந்து இந்த ஈக்குவேஷனை நம்ம வந்து எப்படி வேரி ஆகுதுன்னு பார்க்க போறோம். அண்ட் இந்த ஈக்குவேஷன் எப்படி வேரி ஆகுதுங்கிறத வச்சு தான் நம்ம வந்து ஆம்பிளிஃபையரை நம்ம படிக்க போறோம். ரைட், ஃபர்ஸ்ட் வந்து இந்த விஎஸ், அதாவது இன்புட் வோல்டேஜ். இன்புட் வோல்டேஜை நீங்க என்ன பண்றீங்கன்னா இனிஷியலா ஜீரோல வச்சிருக்கீங்க. அட் ஜீரோ, எது ஜீரோல இருக்கு? விஎஸ் ஜீரோல இருக்கு. அட் ஜீரோ, ஜீரோல இருக்கிறப்போ பேஸ் கரண்ட் என்னப்பா இருக்கும்? இங்க நான் எந்த வேரியேஷனும் கொடுக்கல, இங்க ஜீரோல வச்சிருக்கிறேன். அப்போ இங்க இருக்கக்கூடிய பேஸ் கரண்ட் ஃப்ளோ ஆகுமா? ஏன்னா நான் இங்க வோல்டேஜ் சப்ளை பண்ணல. அப்புறம் எப்படி இங்க கரண்ட் ஃப்ளோ ஆகும்? கரண்ட் எனக்கு ஃப்ளோ ஆகுது. ஐபி எப்படி இருக்கும்? ஜீரோவா இருக்கும். ஐபி ஜீரோவா இருந்தா இந்த டயக்ராம் படி நம்ம என்ன பார்த்தோம்? ஐசி will also be zero. கரெக்டா? ஐபி ஜீரோ வந்தா ஐசியும் ஜீரோ, ஏன்னா வந்து கலெக்டர் கரண்ட் ஃப்ளோ ஆகாது. அப்போ ஐபி ஜீரோ, ஐசி ஜீரோ. இந்த ஐசி ஜீரோவா அப்படி இந்த ஈக்குவேஷன்ல போய் சப்ஸ்டிட் பண்ணுங்க. சப்ஸ்டிட் பண்ணா எனக்கு விசிஇ, அதாவது இங்க இருக்கக்கூடிய இந்த அவுட்புட் வோல்டேஜ் எப்படி கிடைக்கும்? அப்போ விசிஇ will be விசிசி. ஐசி ஜீரோ ஆயிடுச்சு, ஜீரோ சப்ஸ்டிட் பண்ணா மொத்த டேர்மே கேன்சல் ஆயிரும். அப்போ விசிஇ ஈக்குவல்ஸ் டு விசிசி. ஸோ இந்த கண்டிஷன் நான் என்ன சொல்றேன்? மேக்ஸிமம் அப்படின்னு சொல்றேன். மேக்ஸிமமா இருக்கக்கூடிய கண்டிஷன் அப்படின்னு சொல்றேன். இந்த கண்டிஷனை நான் ஏன் இந்த மேக்ஸிமம் சொல்றேன்னு நான் உங்களுக்கு வந்து மென்ஷன் பண்றேன். ரைட், இது வந்து ஜீரோல இருக்குது. இப்போ வந்து இந்த விஎஸ் அப்படிங்கிற ஒரு வோல்டேஜை நான் ஜீரோல வைக்காம இன்க்ரீஸ் பண்ணிட்டேன், கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணிட்டேன். ஸோ கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணதுக்கு அப்புறம் இன்க்ரீஸ் பண்ணிட்டேன். ஸோ இன்க்ரீஸ் பண்ணியாச்சு. இப்போ என்னது? விஎஸ் இன்க்ரீஸ் பண்ணிட்டேன். இப்போ ஏதோ ஒரு இன்க்ரீஸ்டு வேல்யூல இருக்கு, ஜீரோ இல்லாம ஒரு இன்க்ரீஸ்டு வேல்யூல இருக்கு. ஸோ இந்த விஎஸ்ல நீங்க வோல்டேஜ் சப்ளை பண்ண ஆரம்பிச்சிட்டீங்கன்னா இங்க ஐபி, இந்த பேஸ் கரண்ட்டும் என்ன ஆரம்பிச்சிடும்? ஃப்ளோ ஆக ஆரம்பிச்சிடும். பேஸ் கரண்ட் ஃப்ளோ ஆரம்பிச்சிருச்சுன்னா கலெக்டர் கரண்ட் என்ன ஆக ஆரம்பிச்சிடும்? அதுவும் ஆட்டோமேட்டிக்கா ஃப்ளோ ஆக ஆரம்பிச்சிடும். அப்போ ஐபி இந்த இடத்துல எப்படி இருக்கும்? will be not equal to ஜீரோ. ஐசியும் இங்க ஜீரோவா இருக்காது, ஏன்னா இப்போ வந்து ரெண்டுமே ஃப்ளோ ஆக ஆரம்பிச்சிருச்சு. ஓகே, ஐபி இங்க கொடுக்குறீங்க, ஐசியும் நம்மளுக்கு இங்க ஃப்ளோ ஆக ஆரம்பிச்சிருச்சு. ஓகே, இப்போ இங்க ஐசி ஜீரோவா இல்ல. இந்த ஐசி ஜீரோவா இல்லைன்னா இந்த ஈக்குவேஷன் எப்படி மாறும்? விசிஇ ஈக்குவல்ஸ் டு விசிசி மைனஸ் ஐசிஆர்சி. ஸோ இந்த ஐசிஆர்சி அப்படிங்கிற ஒரு டேர்ம் இப்போ இந்த ஈக்குவேஷன் இன்க்ளூட் ஆகும். ஏன்னா இந்த ஈக்குவேஷன் வந்து இந்த இப்போ ஐசிங்கிறது ஜீரோவா இல்ல, சம் வேல்யூல இருக்குது. அதனால இப்போ இந்த ஈக்குவேஷன் வந்து என்ன பண்ண முடியாது? இந்த ஐசிஆர்சியை நம்ம வந்து நெக்லெக்ட் பண்ண முடியாது. அதுவும் இந்த ஈக்குவேஷன்ல நம்ம வச்சிருக்கணும். அப்போ இந்த ஐசிஆர்சி இருக்குதுன்னா அது என்ன பண்ணும்? இங்க இருக்கக்கூடிய விசிசி அதை வந்து என்ன பண்ணும்? ரெடியூஸ் பண்ணும். இந்த விசிசி ரெடியூஸ் பண்றதுனால நமக்கு அவுட்புட் இந்த விசியும் என்ன ஆகுது? ரெடியூஸ் ஆகுது. ஏன் சார், போன தடவை இந்த ஐசி ஜீரோவா இருக்கிறப்போ நம்மளுக்கு இந்த விசிசியை நம்ம வந்து என்ன பண்ண முடியல? ரெடியூஸ் பண்றதுக்கு ஒரு ஆளே இல்ல. இந்த விசிசில ரெடியூஸ் பண்றதுக்கு ஒரு ஆளே இல்ல. அப்போ இந்த விசிசில ரெடியூஸ் பண்றதுக்கு ஆளே இல்ல அப்படின்னா நீங்க இங்க இந்த பேட்டரியில என்ன செட் பண்றீங்களோ அதே உங்களுக்கு அவுட்புட்டா கிடைச்சிடும். கரெக்டா? அதே என்ன செட் பண்றீங்களோ அதே உங்களுக்கு அவுட்புட்டா கிடைக்கும். அதே அவுட்புட்டா கிடைக்கும். பட் இங்க என்ன ஆயிடுச்சு? இந்த ஐசி வந்து இப்போ ஃப்ளோ ஆக ஆரம்பிச்சிருச்சு. ஜீரோவா இல்ல, ஃப்ளோ ஆக ஆரம்பிச்சிருச்சு. ஃப்ளோ ஆக ஆரம்பிச்சிருச்சுன்னா இது சம் வேல்யூல இப்போ இருக்குதுன்னு அர்த்தம். ஐசிஆர்சி சம் வேல்யூல இப்போ இருக்குதுன்னு அர்த்தம். அப்போ என்ன பண்ணுவோம்? நீங்க இப்போ எவ்வளவு செட் பண்றீங்களோ அதை வந்து இந்த ஐசிஆர்சி குறைச்சு விட்றோம். குறைச்சு விட்டா நம்மளுக்கு அவுட்புட் குறைஞ்சிருமா? அப்போ இந்த கண்டிஷன் நான் என்ன பண்றேன்? மினிமம் அப்படின்னு சொல்றேன். இப்போ ஏன் நான் இங்க மேக்ஸிமம் போட்டேன், இங்க மினிமம் போட்டேன் உங்களுக்கு தெரியும். ஏன்னா இங்க ஐசி ஜீரோவா இருக்கு. ஜீரோவா இருக்கிறதுனால எனக்கு இந்த டேர்மே இல்ல. அதனால இந்த அவுட்புட் விசிஇ மேக்ஸிமமா இருக்கு. என்ன கொடுக்குறோமோ அதே நம்மளுக்கு கிடைக்கும் மேக்ஸிமம். இங்க எனக்கு ஐசி ஃப்ளோ ஆகுது. ஃப்ளோ ஆகுறதுனால எனக்கு இன்டர்ன் விசிசியையும் அது ரெடியூஸ் பண்ணுது. அதனால எனக்கு அவுட்புட் எனக்கு கம்மியா இருக்கு, மினிமம். இந்த ரெண்டு கண்டிஷன் உங்களுக்கு புரிஞ்சிச்சு அப்படின்னாலே நீங்க என்ன பண்ணிட்டீங்கன்னு அர்த்தம்? இதான் படிச்சு முடிச்சிட்டீங்கன்னு அர்த்தம். இப்போ வந்து ஒரு கிராஃப் வரைவோம். நம்ம ஒரு கிராஃப், எதுக்கும் ஒரு கிராஃப். ஓகே,
இன்புட்டுக்கும் அவுட்புட்டுக்கும் ஒரு கிராஃப் வரையறீங்க. இன்புட்னா என்ன, நீங்க அப்ளை பண்ற இன்புட் சிக்னல் Vs, இந்த Vs. அவுட்புட் சிக்னல் என்ன, V அவுட்புட் வந்து VCE. இந்த VO தான் அவுட்புட், பட் இந்த VOங்கிறது என்னது, கலெக்டர் எமிட்டர் வோல்டேஜ் ஏற்கனவே சொல்லிட்டேன், அதனால VCE. சோ நான் என்ன பண்றேன், ஃபர்ஸ்ட் VS ஜீரோல வச்சிருக்கிறேன், இந்த VS ஜீரோல வச்சிருக்கிறேன், இன்புட்டை ஜீரோல வச்சிருக்கிறேன். எனக்கு அப்ப எப்படி இருக்கு, VCE மேக்ஸிமமா இருக்கு. இந்த VCE வேல்யூ எனக்கு மேக்ஸிமமா இருக்குது, ஏன்னா ஜீரோல இருக்குது, மேக்ஸிமமா இருக்குது. ஓகே, அதுக்கப்புறமா இந்த VS இன்க்ரீஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டீங்க. ஆனா நமக்கு தெரியும் இந்த ஜீரோல இருந்து இந்த இன்புட் வேல்யூ ஜீரோல இருந்து 0.1 போன உடனே எல்லாம் வந்து நம்மளுக்கு கலெக்டர் கரண்ட் வந்து ஃப்ளோ ஆக ஆரம்பிக்காது. சம் வேல்யூ ரீச் ஆகும். இட் மேபி வந்து ஒரு 0.8 மைக்ரோ ஆம்பியர் அந்த மாதிரி வந்து உங்களுக்கு பேஸ் கரண்ட் கொடுத்தாதான் கலெக்டர் கரண்ட் ஃப்ளோ ஆகும். அப்போ கொஞ்ச நேரத்துக்கு அவுட்புட் வந்து கான்ஸ்டன்டாவே இருக்கு, விச் மீன்ஸ் கலெக்டர் கரண்ட் ஃப்ளோ ஆக ஆரம்பிக்கவே இல்லை. கலெக்டர் கரண்ட் ஃப்ளோ ஆக ஆரம்பிக்கல அப்படின்னா பேஸ் கரண்டும் கலெக்டர் கரண்டும் ஜீரோல இருக்கு அப்படின்னா நம்மளுக்கு இந்த கண்டிஷனே தான் கொஞ்ச நேரத்துக்கு இருந்துகிட்டே இருக்கும். இந்த கண்டிஷன் தான் மேக்ஸிமம் கொஞ்ச நேரத்துக்கு இருந்துகிட்டே இருக்கு. அப்புறம் என்ன ஆயிடுச்சு, கலெக்டர் கரண்ட் ஃப்ளோ ஆக ஆரம்பிச்சிருச்சு. ஒரு 0.8 மைக்ரோ ஆம்பியர் கொடுத்துட்டீங்க, அதுக்கப்புறம் பேஸ் கரண்ட்டும் கலெக்டர் கரண்டும் ஃப்ளோ ஆக ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இது ரெண்டுமே ஃப்ளோ ஆக ஆரம்பிச்சிருச்சுன்னா என்ன அர்த்தம், VCE மினிமமா இருக்கும். அப்போ இங்க நீங்க ஐசி வந்து இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டே போனா, நீங்க எவ்வளவு தூரம் ஐசி நீங்க வந்து இன்க்ரீஸ் பண்றீங்களோ அந்த அளவுக்கு VCE டிக்ரீஸ் ஆகும். ரைட்டா, இங்க இன்க்ரீஸ் ஆகுதுன்னா இங்க டிக்ரீஸ் ஆகும். இந்த வேல்யூவை நீங்க இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டே போனீங்கன்னா இதனோட வேல்யூவும் டிக்ரீஸ் ஆகிக்கிட்டே வரும். இதோட வேல்யூ டிக்ரீஸ் ஆச்சுன்னா அவுட்புட்டோட வேல்யூவும் டிக்ரீஸ் ஆகும். அப்போ அப்படியே டிக்ரீஸ் ஆகிக்கிட்டே வருது. இது இன்க்ரீஸ் பண்றீங்க, இது டிக்ரீஸ் ஆகுது. டிக்ரீஸ் ஆகி ஒரு பாயிண்ட்டுக்கு வந்து ரீச் ஆயிடுச்சு. ஒரு பாயிண்ட் வந்து ரீச் ஆனதுக்கு அப்புறம் நமக்கு தெரியும் இந்த ஐசி வந்து ஒரு பாயிண்ட்டுக்கு மேல கான்ஸ்டன்டா ஃப்ளோ ஆக ஆரம்பிச்சிடும். கான்ஸ்டன்டா ஃப்ளோ ஆக ஆரம்பிக்குது. அப்போ இந்த ரீஜனை நம்ம என்ன சொல்லுவோம், சேச்சுரேஷன் நடந்துருச்சு அப்படின்னு சொல்லுவோம். சேச்சுரேஷன் நடந்துருச்சுன்னா அதுக்கப்புறம் நீங்க இந்த இன்புட்டை எவ்வளவுதான் இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டே நீங்க போனாலும் எனக்கு இங்க அவுட்புட் வந்து அதே வேல்யூ விட்டு கான்ஸ்டன்டா இருக்கும் அப்படின்னு அர்த்தம். ஓகே, சோ இது கிராஃப். இந்த கிராஃபை நான் மூணா வந்து செப்பரேட் பண்ணிக்கிறேன். சோ இந்த பாயிண்ட்ல இருந்து இந்த பாயிண்ட் வரைக்கும் கான்ஸ்டன்டா இருக்கிற பாயிண்ட்டை ஃபர்ஸ்ட் ரீஜன் சொல்லிக்கிறேன். இந்த டிக்ரீஸ் ஆகிற ரீஜனை செகண்ட், இது தேர்ட் ரீஜன் அப்படின்னு வச்சுக்கோங்க. இந்த ஃபர்ஸ்ட் ரீஜனுக்கு பேர் தான் கட் ஆஃப் ரீஜன். நம்ம ஏற்கனவே படிச்சிருப்போம். அதாவது பேஸ் கரண்ட் நம்மளுக்கு இங்க ஃப்ளோவே ஆக ஆரம்பிக்கல அப்படின்னு அர்த்தம். பேஸ் கரண்ட் ஜீரோலயே தான் இருக்குது. நீங்க கொடுத்துக்கிட்டே இருக்கிறீங்க, எதை இன்புட் கொஞ்சம் கொஞ்சமா இன்க்ரீஸ் பண்றீங்க. சடனாலும் உங்களுக்கு வந்து பேஸ் கரண்ட் வந்து உங்களுக்கு ஃப்ளோ ஆகாது. கொஞ்சம் கொஞ்சமா தான் வந்து உங்களுக்கு வந்து பேஸ் கரண்ட் விசிபிள் ஆக ஆரம்பிக்கும். அப்போ அந்த இடத்துல இந்த பேஸ் கரண்ட் ஜீரோவாவே இருக்கும் அப்படின்னா நம்மளுக்கு VCE மேக்ஸிமமாவே இருக்கும். அப்போ அந்த இடத்துல நம்ம என்ன சொல்றோம், ஃபர்ஸ்ட் ரீஜனை கட் ஆஃப் ரீஜன் அப்படின்னு சொல்லுவோம். கட் ஆஃப், ரைட். செகண்ட் ரீஜனை நீங்க எவ்வளவு கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு கம்மியாகுது. இந்த செகண்ட் ரீஜனை ஆக்டிவ் ரீஜன் அப்படின்னு சொல்லுவோம். செகண்ட் ரீஜன் ஆக்டிவ் ரீஜன். தேர்ட் ரீஜன் வந்து சேச்சுரேஷன் ஆயிடுச்சு, சேச்சுரேஷன் ரீஜன். ரைட்டா, சோ இந்த மூணு ரீஜனும் நம்மளுக்கு எப்படி இந்த மூணு ரீஜன் ப்ரொடியூஸ் ஆகுது, எப்படி உருவாகுதுன்னு தெரிஞ்சிச்சுன்னா கொஞ்சம் ஈஸியா இருக்கும். இப்போ நம்மளுக்கு செகண்ட் ரீஜன் தான் நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ரீஜன், ஆக்டிவ் ரீஜன். ஏன்னா இந்த ஆக்டிவ் ரீஜன்ல தான் நான் என்ன பண்ண போறேன் அப்படின்னா டிரான்சிஸ்டாரை ஆம்பிளிஃபையரா நான் வந்து யூஸ் பண்ண போறேன். ஸோ ஆக்டிவ் ரீஜன்ல தான் நம்மளுக்கு டிரான்சிஸ்டார் ஒரு ஆம்பிளிஃபையரா ஆக்ட் ஆகும், ஆக்டிவ் ரீஜன்ல. ஓகே, ஸோ நான் ரப் பண்ணிக்கிறேன். ஆல்ரைட், ஸோ நம்ம வந்து ஒரு டிரான்சிஸ்டார் வந்து எப்படிலாம் வந்து ஒர்க் ஆகுது அப்படிங்கிற ஒரு பேசிக்ஸ் எல்லாத்தையுமே நம்ம பார்த்தாச்சு. ஏன்னா வந்து இதெல்லாம் நம்ம தெரிஞ்சாதான் எப்படி வந்து இங்க பாசிட்டிவ் ஹாஃப் சைக்கிள்ல வந்து எப்படி வேரி ஆகுது, நெகட்டிவ் ஹாஃப் சைக்கிள் எப்படி வேரி ஆகுதுங்கிறத நம்ம புரிஞ்சுக்க முடியும். ஏன்னா நான் வந்து இவ்வளவு நேரம் நான் ஏன் இதெல்லாம் சொல்றேன் அப்படின்னா புக்ல வந்து ஸ்ட்ரைட்டா வந்து கொடுத்துருப்பான். நீங்க வந்து இன்புட் சிக்னல் இந்த VS இன்க்ரீஸ் பண்றீங்க, இன்க்ரீஸ் பண்றப்போ பேஸ் கரண்ட்டும் இன்க்ரீஸ் ஆகும், பேஸ் கரண்ட் இன்க்ரீஸ் ஆகிறப்ப கலெக்டர் கரண்ட்டும் இன்க்ரீஸ் ஆகும். கலெக்டர் கரண்ட் இன்க்ரீஸ் ஆனதுனால உங்களுக்கு அவுட்புட் VCE என்ன ஆயிரும் அப்படின்னா டிராப் ஆயிரும் அப்படின்னு போட்டிருப்பான். ஆனா எதுக்கு டிராப் ஆகுது அப்படிங்கிற ஒரு எக்ஸ்பிளனேஷன் வந்து புக்ல நமக்கு இருக்காது. நான் எதுக்கு டிராப் ஆகுச்சு அப்படிங்கிற ஒரு கான்செப்டை இவ்வளவு நேரம் நான் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். இந்த ஈக்குவேஷன் படி IC இன்க்ரீஸ் ஆச்சுன்னா இது டிக்ரீஸ் ஆகுற கான்செப்ட் நான் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். ஓகே, இப்போ வந்து நம்ம வந்து இன்புட் கொடுக்க போறோம். ஸோ இதுதான் நீங்க கொடுக்குற இன்புட். இதை எங்கே கொடுக்குறீங்க, இந்த VSல கொடுக்குறீங்க. ஸோ நான் ஃபர்ஸ்ட் எடுத்துக்கிறது பாசிட்டிவ் ஹாஃப் சைக்கிள். இப்போ பாசிட்டிவ் ஹாஃப் சைக்கிள்னா இந்த பாயிண்ட்ல இருந்து இந்த பாயிண்ட் வரைக்கும் இருக்கக்கூடிய ஒரு சைக்கிள், அதுதான் பாசிட்டிவ் ஹாஃப் சைக்கிள். ஸோ இந்த பாசிட்டிவ் ஹாஃப் சைக்கிள்ல எனக்கு வந்து ஒரு டிரான்சிஸ்டார் இதை எடுத்துக்கிட்டு அவுட்புட் எப்படி கொடுக்குது அதான் எனக்கு இப்போ தேவைப்படுறது. இப்போ பாசிட்டிவ் ஹாஃப் சைக்கிள்ல இந்த VS இன்க்ரீஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டீங்க, பாசிட்டிவ் வேல்யூல இந்த VS இன்க்ரீஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டீங்க. ஸோ இந்த VS பாசிட்டிவ் வேல்யூல இன்க்ரீஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டீங்கன்னா நம்மளுக்கு இங்க இருக்கக்கூடிய IBயும் என்ன ஆகும், ஃப்ளோ ஆக ஆரம்பிச்சிடும். IB ஃப்ளோ ஆக ஆரம்பிச்சிருச்சுன்னா எனக்கு கலெக்டர் இருக்கிற ICயும் ஃப்ளோ ஆக ஆரம்பிச்சிடும். IB அண்ட் IC ரெண்டுமே வில் ஃப்ளோ. ஏன் நம்ம வந்து பாசிட்டிவ் வேல்யூல இதை கொடுக்குறோம், பாசிட்டிவ் வேல்யூல நம்ம இந்த VS இந்த V இன்புட்டை இன்க்ரீஸ் பண்றோம், இதை இன்க்ரீஸ் பண்றோம். IB ஃப்ளோ ஆரம்பிக்குது, IB போயிட்டு ICயும் ஃப்ளோ ஆரம்பிச்சிடும். அப்போ IC ஃப்ளோ ஆரம்பிச்சிச்சுன்னா ஆட்டோமேட்டிக்கா நம்மளுக்கு அவுட்புட் என்ன சார் ஆகும், VCE மினிமமா இருக்கும். இப்பதானே பார்த்தோம்
ஏன்னா இந்த ஐசிஆர்சி இந்த ஐசி ஃப்ளோ ஆரம்பிச்சிருச்சுன்னா ஆட்டோமேட்டிக்கா இந்த விசிசி அப்படிங்கிற இந்த வேல்யூ டிக்ரீஸ் ஆக ஆரம்பிச்சிடும். டிக்ரீஸ் ஆயிடுச்சுன்னா இதுவும் இன்க்ரீஸ் ஆகாம டிக்ரீஸ் ஆக ஆரம்பிச்சிடும். விசியும் டிக்ரீஸ் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ மினிமம் வேல்யூ. அப்போ பாசிட்டிவ் ஹாஃப் சைக்கிள்ல நமக்கு அவுட்புட் எப்படி கிடைக்கும்? பாசிட்டிவ் ஹாஃப் சைக்கிள் நீங்க வந்து இன்புட் வந்து எவ்வளவு கொடுக்குறீங்க, பாசிட்டிவ் ஹாஃப் சைக்கிள்ல அவுட்புட் நம்மளுக்கு நெகட்டிவ் சைடு கிடைக்கும். பாசிட்டிவ் ஹாஃப் சைக்கிள்ல ஐசி ஃப்ளோ ஆக ஆரம்பிச்சிருது, ஐபி ஐசி ஃப்ளோ ஆக ஆரம்பிச்சிருது. அதனோட பாதிப்பு தான் நம்மளுக்கு இந்த விசி அவுட்புட்டும் நம்மளுக்கு ரெடியூஸ் ஆகி மினிமமா போயிருது. மினிமமா போறது மட்டும் இல்லாம நம்மளுக்கு எவ்வளவு தூரம் நீங்க இன்க்ரீஸ் பண்றீங்களோ அவ்வளவு தூரம் நெகட்டிவ்ல அப்படியே டிக்ரீஸ் ஆகிட்டே வருது. ஓகே, ஸோ பாசிட்டிவ் ஹாஃப் சைக்கிள்ல நமக்கு அவுட்புட் எப்படி கிடைக்குது? நெகட்டிவ் ஹாஃப் சைக்கிளா கிடைக்குது. அப்போ அவுட்புட் எப்படி இருக்கு? 180 டிகிரி ரிவர்ஸா இருக்கு. அப்படி தலைகீழ இருக்கிறது தான் 180 டிகிரி ரிவர்ஸ் ஆயிடுச்சு. இன்புட் வந்து 180 டிகிரி ரிவர்ஸ் ஆகி அவுட்புட்டா வெளியில வந்திருக்கு அப்படின்னு அர்த்தம். ரைட், பாசிட்டிவ் ஹாஃப் சைக்கிள் முடிஞ்சிருச்சு. இப்போ நெகட்டிவ் ஹாஃப் சைக்கிள். நெகட்டிவ் ஹாஃப் சைக்கிள்ல இந்த பாயிண்ட்ல இருந்து இந்த பாயிண்ட் வரைக்கும் நெகட்டிவ் ஹாஃப் சைக்கிள். ஸோ இப்போ நீங்க என்ன பண்றீங்க? பாசிட்டிவ் ஹாஃப் சைக்கிள்ல இருந்து அப்படியே டிக்ரீஸ் பண்ண ஆரம்பிக்கிறீங்க. இந்த வேல்யூல இருந்து 0ல இருக்குன்னு வச்சுக்கோங்க, 0ல இருக்குன்னா டிக்ரீஸ் பண்ண ஆரம்பிக்கிறீங்க, டிக்ரீஸ் பண்றீங்க. ஸோ இந்த விஎஸ் டிக்ரீஸ் பண்ணிக்கிட்டே வரீங்க. டிக்ரீஸ் பண்ணிக்கிட்டே வர என்ன ஆகும்? இங்க இருக்கக்கூடிய ஐபியும் டிக்ரீஸ் ஆகிக்கிட்டே வரும். ஸோ ஐபி டிக்ரீஸ் ஆகுதுன்னா, இந்த ஐபி டிக்ரீஸ் ஆகுதுன்னா ஐசியும் அப்படியே டிக்ரீஸ் ஆகும். ஸோ ஐபி ஐசி ரெண்டும் எப்படி இருக்கும்? டிக்ரீஸ் ஆகும். ஸோ இந்த ரெண்டுமே டிக்ரீஸ் ஆயிடுச்சு அப்படின்னா, இந்த ரெண்டுமே டிக்ரீஸ் ஆயிடுச்சுன்னா இங்க இருக்கக்கூடிய வேல்யூ டிக்ரீஸ் ஆயிட்டு வருதுன்னா அப்போ இது நம்மளுக்கு ஓரளவுக்கு கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிக்கும். இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிக்கிறதுனால இந்த விசிஇ நம்மளுக்கு எப்படி இருக்கும்? மேக்சிமமா இருக்கும். அப்போ நெகட்டிவ் ஹாஃப் சைக்கிள்ல நம்மளுக்கு அவுட்புட் பாசிட்டிவ் ஹாஃப் சைக்கிள்ல நமக்கு கிடைக்கும். ஸோ பாசிட்டிவ் ஹாஃப் சைக்கிளோட இன்புட் அப்படியே 180 டிகிரி ரிவர்ஸ் ஆகி நெகட்டிவ் ஹாஃப் சைக்கிள் போயிருச்சு. நெகட்டிவ் ஹாஃப் சைக்கிள் இருக்கக்கூடிய இன்புட் 180 டிகிரி ரிவர்ஸ் ஆகி பாசிட்டிவ் ஹாஃப் சைக்கிளுக்கு வந்துருச்சு, அவுட்புட் வந்துருச்சு. அப்போ நம்ம இங்க வந்து இன்புட் வந்து என்ன கொடுக்குறோம்? இங்க கிட்டத்தட்ட சிக்னல் வந்து இங்க கம்மியான சிக்னல் கொடுக்குறீங்க. இங்க சிக்னல் வந்து என்ன பண்றீங்க? கம்மியான ஒரு சிக்னல் கொடுக்குறீங்க. ஆனா நம்மளுக்கு என்னவா மாறிடுது? இங்க சிக்னல் கொஞ்சம் அதிகமா மாறிடுது. அப்ப என்ன பண்ணி இருக்கு? நீங்க இன்புட் வந்து கொடுக்குறீங்க, இந்த ஒரு சர்க்யூட்ல இன்புட் கொடுக்குறீங்க. இந்த இன்புட்டை அது உள்ள வாங்கிட்டு அப்படியே அவுட்புட் வந்து கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்குது. அப்ப நீங்க கொடுத்த சிக்னலோட ஸ்ட்ரென்த்தை இன்க்ரீஸ் பண்ணி அவுட்புட்டா வந்து வெளியில கொடுக்குது. ஓகே, ஸோ இதுதான் வந்து டிரான்சிஸ்டர் அஸ் அன் ஆம்பிளிஃபையர். புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ரொம்ப ஈஸியான ஒரு கொஸ்டின். சொல்லப்போனா நான் வந்து கடைசி ஒரு 4 நிமிஷம் 5 நிமிஷம் தான் டிரான்சிஸ்டர் அஸ் ஆம்பிளிஃபையர்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லியிருப்பேன். ஏன்னா அதுக்கு முன்னாடிலாம் வந்து இந்த ஈக்குவேஷனை எக்ஸ்பிளைன் பண்றதுக்காக தான் நான் வந்து டைம் செலவு பண்ணியிருப்பேன். ஏன்னா நம்மளுக்கு புக்கில் வந்து ஸ்ட்ரைட் அவேவா வந்து அந்த பேஸ் கரண்ட்டை இந்த விஎஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ணுவீங்க, பேஸ் கரண்ட் ஃப்ளோ ஆகும், பேஸ் கரண்ட் வந்து இன்க்ரீஸ் ஆகும், ஐசியும் இன்க்ரீஸ் ஆகும், இன்டர்ன் இந்த அவுட்புட் விசி வந்து டிக்ரீஸ் ஆக ஆரம்பிச்சிடும் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அதுக்கு உண்டான எக்ஸ்பிளனேஷன் இவ்வளவு நேரம் நான் சொன்னது தான். ஓகே, அண்ட் இன்னொரு முக்கியமான ஒரு பாயிண்ட் வந்து நம்ம புக்கில் வந்து இந்த செட்டப், அதாவது இந்த டிரான்சிஸ்டர் அஸ் ஆம்பிளிஃபையரை வந்து ஸ்டார்டிங்ல கொடுத்துருப்பாங்க. இந்த டிரான்சிஸ்டர் அஸ் ஆம்பிளிஃபையர் வந்து நீங்க ஒர்க் பண்ணணும் அப்படின்னா டிரான்சிஸ்டரை நீங்க வந்து கியூ பாயிண்ட் இல்லைன்னா ஆப்ரேட்டிங் பாயிண்ட்ல வந்து நீங்க போய் ஃபிக்ஸ் பண்ணி வச்சிடணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அந்த ஆப்ரேட்டிங் பாயிண்ட் கியூ பாயிண்ட்னா வேற ஒன்றும் இல்லை. நம்ம ஏற்கனவே ஆப்ரேட்டிங் பாயிண்ட் சொல்லிட்டு ஒரு கொஸ்டின், ஒரு 2 டாபிக் முன்னாடி ஒரு கொஸ்டின் என்னன்னு சொல்லிட்டு நம்ம படிச்சிருப்போம். அதெல்லாம் என்ன? ஸோ இந்த இதே டயக்ராம்ல இங்க இருந்து இங்க வரைக்கும் ஒரு கோடை போடணும். கோடை போட்டு டிஃப்ரெண்ட் பாயிண்ட்ஸை மார்க் பண்ணியிருப்பாங்க. பி கியூ ஆர்ன்னு சொல்லிட்டு டிஃப்ரெண்ட் பாயிண்ட்ஸை மார்க் பண்ணியிருப்பாங்க. இந்த இருக்கக்கூடிய இந்த பாயிண்ட் தான் கியூ பாயிண்ட் இல்லைன்னா ஆப்ரேட்டிங் பாயிண்ட்னு சொல்லுவாங்க. சோ இந்த கியூ பாயிண்ட் ஆப்ரேட்டிங் பாயிண்ட் எங்க இருக்குன்னு பாருங்க. இந்த இடத்துக்குள்ள இருக்கா? இந்த இடத்துக்குள்ள இருக்கு. அப்போ இந்த இடத்த நம்ம என்ன சொல்லுவோம்? இந்த இடத்த, இங்க இருக்கக்கூடிய இந்த இடத்த நம்ம என்ன சொல்லுவோம்? ஆக்டிவ் ரீஜியன் சொல்லுவோமா? ஆக்டிவ் ரீஜியன் சொல்லுவோம். அந்த டயக்ராம் எடுத்து பாத்தீங்கன்னாலே தெரியும், ஆக்டிவ் ரீஜியன் போட்டிருப்பான். இங்க இருந்து இங்க வரைக்கும் ஆக்டிவ் ரீஜியன் அப்படின்னு சொல்லி போட்டிருப்பான். சோ இதை வந்து சேச்சுரேஷன் ரீஜியன், இதை ஆக்டிவ் ரீஜியன் அப்படின்னு சொல்லி போட்டிருப்பான். அந்த ஆக்டிவ் ரீஜன்ல தான் வந்து டிரான்சிஸ்டர் வந்து என்ன ஆக்ட் பண்ணும்? ஆம்பிளிஃபையரா ஆக்ட் பண்ணும். அதுக்காக தான் நான் வந்து இந்த இடத்துல ஒரு 5 நிமிஷம் முன்னாடி இந்த இடத்துல ஒரு கிராஃபை 3ஆ ஸ்பிளிட் பண்ணி கட் ஆஃப் ரீஜியன், ஆக்டிவ் ரீஜியன், சேச்சுரேஷன் ரீஜியன் அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஓகே, அதுதான் வந்து இந்த பாயிண்ட். அதையும் நான் வந்து இங்க சொல்லிட்டேன். ஸோ எதையுமே விட்டுருக்க மாட்டேன்னு நினைக்கிறேன். ஈஸியான ஒரு கான்செப்ட். இது ஒரு 5 மார்க் கொஸ்டின். ஸோ வந்து கண்டிப்பா படிச்சிருங்க. அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. தேங்க்யூ.